அனைவருக்கும் வணக்கம். ஈஸி லெக்சர் சேனல் உங்களை மிகவும் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இதுக்கு முந்தைய வீடியோல ஸ்டேட் மாடல்ல இருந்து ஸ்டேட் டயகிராம் எப்படி டிரைவ் பண்றதுன்னு பார்த்தோம். தென் ஸ்டேட் டயகிராம்ல இருந்து ஸ்டேட் மாடல் எப்படி டிரைவ் பண்றதுன்னு பார்த்தோம். தென் ஒரு மெக்கானிக்கல் சிஸ்டம்ல இருந்து எப்படி ஸ்டேட் மாடல் எடுக்கிறது, எலக்ட்ரிக்கல் சிஸ்டம்ல இருந்து எப்படி ஸ்டேட் மாடல் எடுக்கிறது, டிஃபரன்ஷியல் இக்குவேஷன்ல இருந்து எப்படி ஸ்டேட் மாடல் எடுக்கிறது, இந்த மாதிரியான ஸ்டேட் மாடல் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரியான வெரைட்டிஸ் இருக்குமே எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ இது வந்து ஒரு ட்ரான்ஸ்ஃபர் ஃபங்க்ஷன்ல இருந்து ஸ்டேட் மாடல் எப்படி எடுக்கிறது, அதுல என்னெல்லாம் அப்ரோச் இருக்கு அப்படிங்கறத பத்தி நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஈஸி லெக்சர் அப்படிங்கிற எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சோ க்வெஸ்சன் என்ன அப்படின்னா, a feedback system has a closed loop transfer function y of s divided by u of s is equal to 10 into s plus 4 divided by s into s plus 1 into s plus 3. Construct different state models for this system. So, in the system, the transfer function of the y of s is output, u of s is input. Okay? So, this is different state models construct. So, we can edit it in different forms. Okay? That's how we can do it. The transfer function is y of s divided by u of s. Okay? So, this is 10s plus 40. 10 will multiply by it. Then denominator la s into s plus 1 into s plus 3 appear the lana s square plus s plus 3s s square plus 4s plus 3 into s. Okay, then we s multiply panana is 10 into s plus 40 divided by s cube plus 4 s square plus 3s. If we get s cube a common value, 10s plus 40 divided by s cube the whole into 1 plus 4 into s square divided by s cube in our one 4 by s plus 3s divided by s cube 3 by s square. Okay, then the s cube up numerator divide this is equal to 10s divided by s cube 10 by s square plus 40 by s cube. Okay, the whole divided by 1 we need to know minus of open bracket minus 4 by s minus 3 by s square. Okay, so namukku ipdi ore transfer function indha mari method la convert pannikalam. Okay, so idu enna unga theriva eduthuren namukku ipo y of s divided by u of s eppdi irukna, y of s divided by u of s is equal to 10 by s square plus 440 divided by s cube the whole divided by 1 minus of minus 4 by s minus 3 by s square. Okay, so இப்படி இருக்கு. இப்போ இந்த transfer function இந்த formatல வந்து நம்ம இது ஒரு signal flow graph வரைய முடியும். signal flow graph வரையச்சல இதுல வந்து என்னெல்லாம் consider பண்ணனும்னா, இதுல numeratorல 10 by s square plus 4 by s cube ரெண்டு term இருக்குறதுனால forward path ரெண்டு forward path இருக்கும். ஒரு forward pathோட gain 10 ஆகும், இன்னொரு forward pathோட gain 40 ஆகும் இருக்கும். சோ இந்த வகையில நமக்கு வந்து ரெண்டு forward path இருக்கு அப்படி நம்ம முடிவு பண்ணிக்கலாம். then இங்க 1 minus of minus 4 by s minus 3 by s s square இருக்கு. okay, so 1 minus இது ஒரு term இருக்குறதனால denominatorல ரெண்டு லூப் இருக்கு அப்படி அப்படிங்கற கன்க்ளூஷனுக்கு வந்தறலாம். ஒரு லூப்போட கெயின் -4, இன்னொரு லூப்போட கெயின் -3. ஓகே, சோ இந்த கன்க்ளூஷனுக்கு நம்ம வந்தறலாம். இன்னி கேட்டா நமக்கு தெரியும், ஒரு லூப் நெகட்டிவ் ஃபீட்பேக் லூப் இருக்குறத நம்ம எலிமினேட் பண்றதுக்கு g(s) / 1 + g(s) / h(s) அப்படிங்கற ஒரு கால்குலேஷன் நம்ம வைப்போம் இல்லையா. சோ அந்த வகையில இங்க ரெண்டு லூப் இருக்கு அப்படிங்கற கன்க்ளூஷனுக்கு நம்ம வந்தறலாம். 1 minus of minus 4 by s minus 3 by s square, one loop order gain minus 4, another loop order gain minus 3. Okay, so now in the knowledge which is our signal flow graph in the transfer function. Okay, first input input u of s. Okay, one will multiply then add the 40 ஆல மல்டிப்ளை பண்ணப்படுது. அடுத்து 1 / ஒரு இன்டகிரேட்டர் இன்ட்ரோ듀ஸ் பண்றோம்.
so idhilayum nama or one ala or game one vechi nama scaling pannikkuvom change value set um change aagadhu but idhila edhaadhu naduvula introduce pandra maari vandhadhu appadina namakku adhu vandhu introduce pandradhukku vasadhiya irukum okay so 1 by s inge vechikalam okay so inge 40 inge 1 by s okay marubadiyum idhu 1 ala multiply pannapadudhu marubadi inge 1 by s idhu marubadiyum 1 ala multiply pannapadudhu then marubadiyum oru 1 by s okay 1 by s ni varadhellame integrator okay so namakku s cube ingiradunala 3 integrator irukkum okay 1 by s cube ingiradunala 3 integrator irukkum 1 by s 1 by s 1 by s 3 integrate aichi onnala scale pannapatte namakku inge output y of s irukku okay so idhu dhaan general structure okay then namakku idhu or forward path 40 gain அடுத்து இன்னொரு ஃபார்வர்ட் பாத்ல 10 கெயின் இருக்கு இல்லையா சோ அது 10 s டிவைடட் பை s2 இருக்கு அப்ப இந்த 1 பை s நம்ம ஸ்கிப் பண்ற மாதிரி இருக்கும் ஓகே சோ இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகி இந்த 1 பை s ஸ்கிப் பண்ற மாதிரி இருக்கும் இதோட கெயின் 10 ஓகே சோ இப்போ ரெண்டு ஃபார்வர்ட் பாத் வந்துச்சு ஒன்னு இந்த ஃபார்வர்ட் பாத் இன்னொன்னு இந்த ஃபார்வர்ட் பாத் ஓகே இதே மாதிரி லூப் நமக்கு ரெண்டு லூப் இருக்கு ஒரு லூப்போட கெயின் -4 பை s ஓகே சோ இது இங்க இருந்து இங்க வந்து இந்த லூப் இருக்கும் இதோட கெயின் -4 பை s இன்னொரு லூப்போட கெயின் -3 பை s ஸ்கொயர் சோ -3 பை s ஸ்கொயர் ங்கிறதுனால இந்த இன்டகிரேட்டர் ரெண்டுமே கன்சிடர் பண்ணிக்கணும் 3 பை s ஸ்கொயர் ஓகே சோ இதோட கெயின் -3 ஓகே சோ நமக்கு கொடுத்திருக்க ட்ரான்ஸ்ஃபர் ஃபங்ஷனுக்கு சிக்னல் ஃப்ளோ கிராஃப் வரையாச்சு ஓகே சோ இந்த சிக்னல் ஃப்ளோ கிராஃப்ல இருந்து நம்ம அடுத்ததா ஸ்டேட் வேரியபிள் அசைன் பண்ணனும் ஸ்டேட் வேரியபிள் ஜெனரலா நம்ம எப்படி அசைன் பண்ணுவோம் இன்டகிரேட்டரோட அவுட்புட் எல்லாம் ஸ்டேட் வேரியபிள் அசைன் பண்ணுவோம் ஓகே சோ இன்டகிரேட்டரோட அவுட்புட் இந்த இன்டகிரேட்டரோட அவுட்புட் நம்ம x1 ని அசைன் பண்ணிப்போம் அப்போ இந்த இன்டகிரேட்டரோட இன்புட் என்னவா இருக்கும் x1 டாட் ஆகும் அதே மாதிரி இந்த இன்டகிரேட்டரோட அவுட்புட் x2 ని அசைன் பண்ணுவோம் ஒரு ஸ்டேட் வேரியபிள் அப்போ இந்த இன்டகிரேட்டரோட இன்புட் ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவா இருக்கும் x2 டாட் இந்த இன்டகிரேட்டரோட அவுட்புட் ஒரு ஸ்டேட் வேரியபிள் x3 ஆகும் அப்ப இந்த இன்டகிரேட்டரோட இன்புட் அந்த x3 ஓட ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் x3 டாட் ஆகும் ஓகே இப்போ தனி தனியா x1 டாட் என்ன x2 டாட் என்ன x3 டாட் என்ன அப்படிங்கிறதுக்கு நம்ம ஈக்குவேஷன் எழுதணும் ஓகே சோ x3 டாட் என்னவா இருக்கும் அப்படினா இங்க இருந்து 40 u மல்டிப்ளை பண்ணப்பட்டு வருது ஓகே சோ அது மட்டும் தான் இருக்கு x3 டாட் 40 u x3 டாட் 40 u so வேற எதுவும் இன்புட் இங்க x3 டாட்க்கு வரல ஓகே சோ x2 டாட்க்கு பாப்போம் x2 டாட்க்கு எங்க இருந்து எல்லாம் இன்புட் வருது அப்படினா x3 ல இருந்து ஒரு இன்புட் வருது தென் இன்புட்ல இருந்து uங்கற இன்புட்ல இருந்து 10 ஆல மல்டிப்ளை பண்ணப்பட்டு 10 அப்படிங்கற வேல்யூ வருது x2 டாட்க்கு அடுத்து x1 நே -3 ஆல மல்டிப்ளை பண்ணப்பட்டு வருது அப்ப என்னெல்லாம் இன்புட் வருதுனா -3 into x1 plus x3 plus 10 into u okay so இது மூணு பாத்ல இருந்து x2 டாட் வந்துருது அடுத்து x1 டாட் என்ன வருதுனா x1 டாட்க்கு என்னனி பாப்போம் ரெண்டு இன்புட் ஒன்னு வருது ஒன்னு x2 ல இருந்து வருது இன்னொன்னு x1 ல இருந்து வருது சோ அது வந்து -4 ஆல மல்டிப்ளை பண்ணப்படுது -4 into x1 plus x2 -4 into x1 plus x2 ஓகே சோ நமக்கு ஸ்டேட் ஈக்குவேஷன் எழுதுறதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் இதுல கிடைச்சிடுச்சு ஓகே சோ இதுல இருந்து நம்ம வந்து ஸ்டேட் ஈக்குவேஷன் எழுதலாம் ஸ்டேட் ஈக்குவேஷன் ஃபார்மட் இருக்குன்னு நமக்கு தெரியும் x = ax + bu ஓகே சோ x = ax + bu நம்ம அதை எழுத போறோம் x இங்க மூணு ஸ்டேட் வேரியபிள் இருக்குதுனால நமக்கு என்னலாம் வரும்னா x1 dot x2 dot x3 dot னு மூணு டெரிவேட்டிவ் இருக்கும் that is equal to இப்போ சிஸ்டம் மேட்ரிக்ஸ் எழுதணும் ஓகே சிஸ்டம் மேட்ரிக்ஸ் எந்த மேட்ரிக்ஸோட மல்டிப்ளை பண்ணப்படுதுனா ஸ்டேட் வேரியபிள் ஆல மல்டிப்ளை பண்ணப்படுது x1 x2 x3
okay, so plus sorry plus input matrix into u, u ore ore input da, okay, so ipa nama system matrix ayum input matrix ayum fill panna porom, okay, x1 dot enna minus 4 into x1 plus x2, so minus 4 into x1 plus 1 into x2 plus 0 into x3, x2 dot equal to minus 3 into x1 plus x3 plus 10u, minus 3 into x1 plus 0 into x2 plus 1 into x3 plus 10 into u, 0 into u plus 10 into u, okay, idu x2 dot mudichi, x3 dot equal to 40 into u, so 0 into x1 plus 0 into x2 plus 0 into x3 plus 40 into u, okay, so idu moolama namakku state equation kedachuchu, state equation nama varandachu, okay, adutathu output paathona y of s is equal to y of s is equal to x1, so idu da namakku output y of s, inge x1 irukke, x1 ingirathu 1 ala scale panna pottu y of y ku varudhu, so output oda equation eludhanum appadina y equal to x1, இதுக்கு நம்ம அவுட்புட் ஈக்குவேஷன் எடுத்துறோம் மேட்ரிக்ஸ் ஃபார்ம்ல அப்படினா நமக்கு ஒரே ஒரு அவுட்புட் தான் y, ஓகே, தென் ஸ்டேட் வேரியபிள் மூணு ஸ்டேட் வேரியபிள் இருக்கு x1 x2 x3 தட் இஸ் ஈக்குவல் டு 1 into x1 plus 0 into x2 plus 0 into x3 என்கிட்ட y equal to x1, இப்போ நமக்கு என்ன கிடைச்சிச்சு ஸ்டேட் ஈக்குவேஷன் கிடைச்சிச்சு அவுட்புட் ஈக்குவேஷன் கிடைச்சிச்சு இந்த நாலேஜ் வச்சு நம்ம வந்து ஸ்டேட் டயகிராம் வரையணும், ஓகே, ஸ்டேட் டயகிராம் ப்ளாக் டயகிராம் லே நம்மால வரைய முடியும், ஓகே, சோ இந்த ப்ளாக் டயகிராம் வரையிறது அதே நான் பெருசா சொல்ல விரும்பல, ஏன்னா ஏற்கனவே நம்ம தேவையான ஸ்டேட் மாடல் பத்தி ரொம்ப தரவாகவே பார்த்துட்டோம், சோ இதுல வந்து ஸ்டேட் டயகிராம் எப்படி வரையணும் அப்படினா மொத்தம் மூணு இன்டகிரேட்டர் இருக்கு, அந்த மூணு இன்டகிரேட்டரோட அவுட்புட் ஸ்டேட் வேரியபிளா அசைன் பண்ணனும், இன்புட் வந்து அந்த ஸ்டேட் வேரியபிளோட டெரிவேட்டிவா அசைன் பண்ண அசைன் பண்ணப்படும், தென் இந்த ஈக்குவேஷனுக்கு ஏத்த மாதிரி நம்ம அந்த வேரியபிள மாத்திக்க வேண்டியது, ஓகே, சோ எப்படி இருக்குனா மொத்தம் மூணு இன்டகிரேட்டர் இருக்கும், இன்டகிரேட்டர் 1 இன்டகிரேட்டர் 2 இன்டகிரேட்டர் 3, ஓகே, சோ இந்த இன்டகிரேட்டரோட அவுட்புட் x1, இந்த இன்டகிரேட்டரோட அவுட்புட் x2, இந்த இன்டகிரேட்டரோட அவுட்புட் x3, எல்லாமே ஸ்டேட் வேரியபிள், அப்ப இதோட இன்புட் என்னவா இருக்கும், இதோட இன்புட் x1 டாட் ஆகும், இதோட இன்புட் x2 டாட் ஆகும், இதோட இன்புட் x3 டாட் ஆகும், ஓகே, சோ இப்போ இந்த ஈக்குவேஷன்ஸ் வச்சு பாப்போம், நமக்கு uங்கற இன்புட் சிக்னல் இங்க இருக்கு, ஓகே, இப்போ x3 டாட் ஈக்குவல் டு 40 into u, ஓகே, சோ 40 into u ங்கறதால 40 ஆல ஸ்கேல் பண்ணப்பட்டு அந்த 40 into u இங்க வரும், அது டைரக்டா x3 டாட் க்கு போயிடும், சோ இந்த பார்ட் முடிஞ்சது, x2 டாட் ஈக்குவல் டு -3 x1 + x3 + 10 into u, ஓகே, சோ x1 வந்து -3 ஆல ஸ்கேல் பண்ணப்படுது, இங்க இருந்து x1 அது -3 ஆல ஸ்கேல் பண்ணப்படுது, ஓகே, அது இங்க வரும், அடுத்து plus x3 உம் வரும், அடுத்து plus 10 into u உம் வரும், ஓகே, சோ இங்க u இருக்கு, இது 10 ங்கற வேல்யூவால ஸ்கேல் பண்ணப்பட்டு ஆரோ மார்க்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட், நமக்கு இங்க வரும், இங்க என்ன பண்றோம் அப்படினா ஒரு சம்மர் யூஸ் பண்றோம், அந்த சம்மர்ல என்ன ஆகுதுன்னா இது -3 னு இருக்கு இல்லையா, சோ பாசிட்டிவ் சைன் வெச்சுப்போம், இங்க நெகட்டிவ் சைன் இன்ட்ரோ듀ஸ் பண்ணிப்போம், ஓகே, சோ -3 x1 இங்க வந்துருது, தென் +x3 +10 u, இப்போ இங்க இருந்து வரது 10 u வரணும், ஓகே, சோ இந்த பார்ட் முடிஞ்சிச்சு, அடுத்து x1 dot equal to -4 x1 + x2, ஓகே, சோ இங்க x1 இருக்கு இல்லையா, இது 4 அப்படிங்கற ஒரு வேல்யூவால ஸ்கேல் பண்ணப்பட்டு தென் இந்த இடத்துல இருந்து சப்ட்ராக்ட் பண்ணோம், தென் x2 அப்படியே வருது, அப்ப இங்க ஒரு சம்மர் யூஸ் பண்றோம், இங்க மைனஸ் இது இங்க பிளஸ், ஓகே, சோ நமக்கு -4 x1 + x2 முடிஞ்சிச்சு, அடுத்து அவுட்புட் y equal to x1 இது y, ஓகே, சோ இப்போ நமக்கு ஸ்டேட் டயகிராம் வந்துருச்சு, சோ ஒரு குறிப்பிட்ட ஒரு ட்ரான்ஸ்ஃபர் ஃபங்ஷனுக்கு நம்ம அத ஒரு ஃபார்மட்டுக்கு கன்வர்ட் பண்ணிட்டு அந்த ஃபார்மட்ல இருந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம்,
இந்த ஈக்குவேஷன்ஸ் எல்லாம் சிக்னல் ஃப்ளோ கிராஃப் நம்ம முதல்ல டிரைவ் பண்ணோம். சிக்னல் ஃப்ளோ கிராஃப்ல இருந்து ஸ்டேட் ஈக்குவேஷன் அவுட்புட் ஈக்குவேஷன் ரெண்டும் தனித்தனியா எழுதினோம். மறுபடியும் இதே ஈக்குவேஷன்ல இருந்து நம்மளால ஸ்டேட் டயக்ராம் ஒரு பிளாக் டயக்ராம் ரெப்ரஸன்டேஷன் அந்த ஸ்டேட் டயக்ராம் நம்மளால வரைய முடிஞ்சிருக்கு. சோ இந்த க்வெஸ்சன் பொறுத்த வரைக்கும் நம்ம சிக்னல் ஃப்ளோ கிராஃப்லயே வரைஞ்சிருக்கோம், பிளாக் டயக்ராம் ரெப்ரஸன்ட் பண்ணியிருக்கோம்.